களை எடுக்கிற பாட்டு அப்படின்னு இருக்குது. ஆண்களும் பெண்களும் கேலி பண்ணிட்டு பாடுவாங்க. இப்போ கேலி பண்ணதை நீங்கள் கேட்டீங்க. மதுரைக்கு வந்து ஒருத்தர் வெள்ளையும் சொல்லியமாக போகிறார், கரை வழியாக போகிறார். அப்போ களை வெட்டிக்கிட்டு இருக்க ஒரு பெண்ணு வந்து அவரை பார்த்து வந்து பாடுது. மதுரைக்கு போகிறவரே மாறுகண்ணு எஞ்சாமி, மட்டையோட தாழம்பூவை தன்னன நானே எனக்கு மறக்காம வாங்கி வாங்க தில்லேலேலேலோ. அதுக்கு அந்த ஆள் என்ன பதில் சொல்றாரு, வாங்கிட்டும் வந்துருவே பச்சழகும் பார்த்துருவே, ஓம் புருஷன் கோவக்காரன் தன்னன நானே என்ன ஓட விட்டு வெட்டிரு வாண்டி தில்லேலேலேலோ. இப்போ களை எடுக்கும்போது ஒருத்தராக களை எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு 10 பெண்கள் 15 பெண்கள் களை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கரை வழியாக ஒருத்தர் போகிறாரு. அப்போ உரிமையாக தன்னுடைய மாமனையோ அல்லது அத்தை மகனையோ கேலி பண்ணக்கூடிய ஒரு போக்கு இருக்குல்ல, அதை எல்லாரும் முன்னாடி இயல்பாக ஒளியும் பரவ அவங்க பேசலை, யதார்த்தமாக பேசுகின்றார்கள். அந்த யதார்த்தமான உணர்வு வெளிப்பாடு இருக்குது, அதுதான் அந்த நாட்டுப்புற பாட வேண்டிய சிறப்புன்னு நான் சொல்கிறேன். எதனால் நாட்டுப்புற பாடல் நோக்கி திரும்பினீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது எல்லா வீட்லேயும் தாலாட்டு பாட்டு கேட்டுகிட்டே இருக்கும். தெருவில் போனால் பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது கும்மி அடித்து பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உடுக்கு அடித்து பேய் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. பாட்டு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த பாடல்கள்லாம் இவங்க போயிட்டா போயிருமே அப்படிங்கிறதுக்காக நான் ஊராக அலைஞ்சு அந்த பாடல்களை சேகரித்தேன். அவங்க பாடுற தாலாட்டு பாட்டு, தொழில் பாட்டு, நடவு பாட்டு, கட்டு சுமக்கிற பாட்டு, களத்து பாட்டு, ஒப்பாரி பாட்டு, கும்மி பாட்டு, எல்லா பாட்டையும் சேகரித்து அதை கம்பம்பள்ளத்தாக்கு நாட்டுப்புற பாடல்கள்னு ஒரு நூல் வெளியிட்டேன். அப்புறம் இயல்பாகவே எனக்கு கொஞ்சம் பாடக்கூடிய ஒரு ஆர்வமும் இருந்தது. மந்தையில மாறியாயி மலை மேல மாயவரே, மந்தையில மாறியாயி மலை மேல மாயவரே, மாவூத்து வேலவரே மாவூத்து வேலவரே, இப்போ மழை பெய்ய வேணும், மழைக்கு வரோம் கேட்டு நாங்க மருகுகிறோம் சாமி. மானத்தை நம்பியல்லோ மானத்தை நம்பியல்லோ மக்களைத்தான் பெத்தோமையா, மானத்தை நம்பியல்லோ மக்களைத்தான் பெத்தோமையா, மக்களைத்தான் காப்பதற்கு இப்போ மழை பெய்ய வேணும், மழைக்கு வரோம் கேட்டு நாங்க மருகுகிறோம் சாமி.